ओम नमो भगवते वासुदेवाय ओम तत्सत् ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओम विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमद् भक्ति वेदांत स्वामिनीति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवाचादि गौर भक्त वृंदा எல்லாருமே हरे कृष्णा Hare कृष्ण कृष्णा हरे Krishna हरे Krishna, Hare Hare Hare, Rama, हरे राम Hare राम राम Rama हरे Hare हरे Rama, Hare Hare हरे कृष्णा Hare, कृष्णा Hare कृष्ण Krishna Krishna, कृष्णा Krishna Krishna हरे Krishna, हरे Hare Hare, Hare Hare Rama, हरे Hare राम Rama, Hare Rama Rama, Rama, Hare Rama हरे Hare. हरे। Rama, Hare जय Hare. जय श्री चैतन्य जय नित्यानंदा Jaya Jai Jaya Jai Sri Chaitanya Chaitanya Jai Jaya Nityananda, जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। Jaya Jai Jaya Jai Jaya Prabhu Jai Gaura Bhakta Vrinda. Vrinda. जय जय श्री चैतन्य जय नित्यानंदा। Jaya Jaya Jai Sri Jai Sri Chaitanya Chaitanya Jaya Chaitanya Nityananda. Nityananda. जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। Jaya Jai Jaya Chaitanya Jaya Jaya Gaura Gaura Bhakta Bhakta Vrinda. Vrinda. ओके ओम तत्सत। आपने प्रताप रुद्रा आरा मिश्र काशी सार्वभौम आर्यपदी चा पात्र तुलसी। आपेन Hare प्रभापुत्र आरामिश्र काशी सर्वभमहार पटीशा पात्र तुलसी அச்சமயத்தில் காசிமித்ர சார்வபௌம பட்டாச்சாரியார் கோயில் பணிக்காரர் துளசி ஆகியோருடன் இணைந்து மன்னர் பிரதாப்ருத்தரும் அங்கே இருந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. யார் இருந்தாங்க? பிரதாப் ருத்ராவும் அங்கே இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. அங்க வந்து காஷி மிஸ்ரா சர்வபாமா பட்டாச்சாரியா எல்லாருமே இருந்தாங்க. மல்லிகா மாதாஜி நீங்க ஷேர் பண்ண முடியுமா ஸ்கிரீன் இன்னைக்கு? ஓகே அவங்க இருந்தா பண்றேன் பார்க்கலாம். மாதா பண்றேன் தேங்க்யூ மாதா ஸோ மச். பண்ணிட்டுருங்க. इना शाबालाना प्रभु कार्य नृत्य रंगा दादी दूंगा खरीदा जाले बारे साभा रंगा। படிங்க. पुष्पा माता जी Hare Krishna Mataji, Hare Krishna Mataji. हाँ गुड मॉर्निंग। Inga Sabalana Prabhu Kare Nitya Ranga Dadi Dugda Haridra Jale Bare Sabara Anga Anga. Hare Krishna translation. As usual, Sri Chaitanya Mahaprabhu danced jubilantly. Everyone was covered with milk, yogurt, and yellow turmeric water. Hare Krishna Mataji. Thank you, என்ன Mataji. சொல்லுங்க? மஞ்சள் தண்ணி இல்ல? மஞ்சள் சோ தண்ணி. மாதாஜி அப்படி மஞ்சள் விளையாடுறாங்க நீரால் அப்படின்னு. நிரப்பப்பட்டனர். ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து அந்த கொண்டாட்டத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. எல்லாருமே எப்படி இருந்தாங்க அப்படின்னு அவ்வளவு என்ஜாய் பண்றாங்கன்னு. எப்பவுமே வந்து எல்லாருமே சேர்ந்தாதான் ஒரு சந்தோஷம் இருக்கும். இது வந்து கிளாசிக் எக்ஸாம்பிள் நேத்து எடுத்துக்கோங்க. நேத்து ஈவினிங் வந்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். எதுக்குன்னு சொல்லுங்க? நான் கிளாஸ் எடுக்கல, மியூட்ல தான் கேட்டேன். இங்கிலீஷ் கிளாஸ்ல எல்லாருமே பதில் சொல்லி எல்லாருமே கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க. அவங்களும் கேள்வி கேட்டிருப்பாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண ஓகே. சோ பேசிக்கலி கேள்வி பதில்ன்ற செஷன் கூட இல்ல. அதான் நான் எடுக்கல. பட் என்ன ரொம்ப பிடிச்சிச்சுன்னா எனக்கு விஜயகுமாரி மாதாஜி அண்ட் புஷ்பா மாதாஜி ரொம்ப சென்சிபிளா கேட்டாங்க. இனிஷியேட் எடுத்தாங்க. விஜயகுமாரி மாதாஜி நான் படிக்கிறேன் ரைட். அதே மாதிரி புஷ்பா மாதாஜி வந்து வெரி ஹம்பிளி, அவங்களுக்கு தெரியும், அது தெரிஞ்சாலும் வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு காட்டிக்காம இது கரெக்டா அப்படின்ற பாவத்துல கேட்டாங்க. மெனி டைம் நம்ம வந்து கேள்வி கேட்கறச்சையோ இல்ல சம்டைம் டீச்சர் தப்பு சொல்றச்சே கூட நிறைய மிஸ்டேக் நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆர்வ கோளாறுல நம்ம சொல்லுவோம். அவங்க வந்து தப்பா சொல்றாங்கன்ற எண்ணத்துல சொல்ல, பட் வேற ஏதாவது ஐடியாலாம் அவங்க சொல்லலாம். நம்ம அது கேட்க கூட மாட்டோம் சில தடவை. ஆனா புஷ்பா மாதாஜி இவங்க எல்லாம் வரலாமா அப்படின்னு ஒரு ஒரு பர்டிகுலர் கிளாரிபிகேஷன் கூட அவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்றது கூட ரொம்ப வெரி ஹம்பிளி ஷீ டோல். அது ரொம்ப எனக்கு பிடிச்சிச்சு. ஏன்னா ஐ வாஸ் டெல்லிங் கண்டினியூஸ்லி பார்ட்டிசிபேட் பண்ணணும். இப்போ மத்தவங்க ஏதாவது சொல்லுவாங்க, ஓகே புஷ்பா மாதாஜி விஜயகுமார் மாதாஜி எல்லாம் வந்து இங்கிலீஷ் நல்லா பேசுறாங்க அப்படின்னு எல்லாருமே வந்து நான் மறுபடியும் ரிப்பீட் பண்ணேன், இது இங்கிலீஷ் கிளாஸ் இல்ல,
ரைட். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா அவங்களும் நிறைய மத்த லாங்குவேஜ் அவசங்களும் ஃபேஸ் பண்றாங்க. ரைட். எங்கேயாவது ஒரு கிட்டத்தட்ட 100 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. பட் என்ன தைரியத்துல பேசுறாங்க? நான் கிருஷ்ணரோட பேசுறேன். எனக்கு இது ஆப்பர்ச்சுனிட்டி டு டாக். இது இங்கிலீஷ் லெக்சர் கிளாஸா இருந்தா நம்ம பின்வாங்கணும். நான் அடிக்கடி அதான் சொல்லுவேன். அதே மாதிரி அந்த ஹம்பிளினஸ், ரைட். புஷ்பா மாதாஜி என்ன லேட் 70s இருப்பாங்க இல்லையா இப்போ வயசு. அப்படி இருந்தும் நான் எவ்வளவோ படிச்சு ப்ரொஃபஸரா இருந்தாலும் இந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல இந்த ஸ்பிரிச்சுவல் லாங்குவேஜ்ல அந்த சைட்ல இருக்கிறவங்க தான் குரு, நான் ஸ்டூடெண்ட், அந்த பாவம் எடுக்கிறாங்க. இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம வந்து பக்தியில முன்னேறணும்னா நம்ம ஃபர்ஸ்ட் என்ன தெரியணும், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ற பாவம் இல்லாம, அது தமிழ்ல நிறைய பேர் பார்த்திருக்கேன். எல்லாருக்குமே அந்த ஹம்பிள்னஸ் ரொம்ப நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா. திருநாதப்பி சுனிச்சேன தரோரப்பி சைஷ்ணுனா அமானினா மாதனேனா கீர்த்தனியா சதாஹரி. அந்த ஹேபிட் வந்து ரொம்ப ஹை நம்ம தமிழ்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே. ஓவரால் சவுத் இந்தியா, பட் ஸ்பெசிபிக்லி தமிழ்நாடு. நான் தமிழ் சொல்லி கொடுக்குறேன்றதால சொல்ல, பட் ஜென்ரலா சொல்றேன். ரைட். இது வந்து சம் குட் குவாலிட்டிஸ் நம்மளே அப்ரிஷியேட் பண்ணிக்கணும். ஏன்னா நமக்குள்ள இருக்கிற குட் குவாலிட்டிஸ் தெரிஞ்சாதான் நமக்குள்ள இருக்கிற பேட் குவாலிட்டிஸையும் துரத்த முடியும், குட் குவாலிட்டிஸும் ப்ரிசர்வ் பண்ண முடியும். அதனால தான் நான் எல்லாருமே சொல்றேன், ஏன் இந்த கிளாஸ்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்றீங்க, ஏன் ஈவினிங் கிளாஸ்ல பார்ட்டிசிபேட் பண்றதுல? மாதாஜி எங்களுக்கு ப்ராப்ளம், எங்களுக்கு பயம். அவங்க என்ன சொல்லுவாங்க, என்ன சொல்ல போறாங்க? மேக்சிமம் நீங்க படிக்காதீங்க, கிளாஸ் விட்டு வெளில போன்னு சொல்ல மாட்டாங்க. ரைட். என்ன சொல்லுவாங்க, நீங்க ஃபாஸ்டா படிங்க, நீங்க ஸ்லோவா படிங்க, நீங்க இது படிங்க அப்படின்னு சொல்லலாம். சொன்னா சொல்லிக்கிட்டோம், நம்மளோட விதம். ஆனா நம்மளோட திருநாதப்பி சுனிச்சேன்னா நம்ம மாத்தவே கூடாது. இன்னொரு விஷயம், விஷயம் வெரி வெரி ஹாப்பி கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் ஜீசஸ் ஜீசஸ் கிரைஸ்டுக்கும் கிருஷ்ணருக்கும் என்ன சம்பந்தம்? அவங்க ஒரு லீலையில வந்து அவரு ஒரு அவதாரமா வந்திருக்காரு மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யார் மாதாஜி? இயேசுவும் இந்த புத்தர் இதோட அதுலயும் வருவாரு மாதாஜி. அதை புரியல. புத்தர் இயேசு பத்தி எல்லாம் வந்து அவரு இது மாதிரிதான் சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணத்தோட இதுலயே வந்து அவரு அமைதியை தான் காப்பாடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்ரீமத் பாகவதம் இல்ல, ஒன் மோர் புராணம் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. அந்த புராணத்துல ஜீசஸ் கிரைஸ்ட் பத்தி சொல்லியிருக்காங்க. எஸ், நெக்ஸ்ட். Mataji is the son of God. வெரி நைஸ், சன் ஆஃப் காட். இன்ஃபேக்ட் சான்ஸ்கிரிட்ல பிரபுபாதா என்ன சொல்லியிருக்காருன்னா கிரைஸ்ட், ரைட். ஜீசஸ் கிரைஸ்ட், ரைட். கிரைஸ்ட்னா கிருஷ்டா அப்படின்றதா சான்ஸ்கிரிட் டிரான்ஸ்லேஷன். கிருஷ்ணா பர்த். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்டான்றது டிரான்ஸ்லேஷன். என்ன மாதாஜி? புஷ்பா மாதாஜி? அதான் கிருஷ்ணாங்கிறதுல இருந்தா ஜீசஸ் கிரைஸ்ட்ங்கிறது. இல்ல கிருஷ்டான்றதா அர்த்தம். ஜீசஸ் கிரைஸ்டுக்கு சான்ஸ்கிரிட் வேர்டு. அதே மாதிரி கிருஷ்ணான்றதுக்கும் கிருஷ்டான்ற ஒரு வேர்டு இருக்கு சான்ஸ்கிரிட்ல. அதனால ரெண்டும் வச்சு பார்த்தோம்னா நம்மளுக்கு கிருஷ்ணா கிரைஸ்ட் ரெண்டுமே கிருஷ்டா என்ற ரூட் வேர்ப்ல இருந்தா வந்திருக்கு. அதுல இருந்து வந்திருக்கனா அப்ப வந்து என்ன அவங்க சொல்றது வந்து இஸ் அ சன் ஆஃப் த காட் அப்படின்னு. அந்த லாஜிக் படி பார்த்தா ஜீசஸ் ஃபர்ஸ்ட் நேம், கிரைஸ்ட் செகண்ட் நேம்னா கிருஷ்ணாவோட மகன் அப்படின்ற ஸ்தானம் அவருக்கு இருக்குன்றது. அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாருமே சைல்ட் ஆஃப் கிருஷ்ணான்றதுல டவுட் இல்லை. பட் ஹி இஸ் வெரி எக்ஸால்டட், ரைட். இஸ் அ பியூர் வைஷ்ணவா. ஏன்னா எந்த வைஷ்ணவா மற்றவங்களுக்கோசரம் தன் உயிரை தியாகம் பண்றாங்களோ அவங்க தான் கிரேட். அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இந்த ஸ்ரீமத் பாகவதம் வந்து ஆல்ரெடி ஹஸ் பீன் ஃபோர்காஸ்டட். ஸ்ரீமத் பாகவதம்ல ஞாபகம் இருந்தா நான் சொல்றேன், அந்த புராணத்துல ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, ரைட். ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி ப்ரெடிக்ஷன் ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்பனா புராணங்கள் வந்து அதனாலதான் அப்பௌருஷ்யா ஒருத்தரால சொல்ல முடியாது. என்ன பியூட்டி அப்படின்னா அந்த காலத்திலேயே வந்து புராணங்களோட ஸ்பெஷாலிட்டி அது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நீங்க வந்துட்டு இது மாதிரி எங்களை மோட்டிவேட் பண்றதுனால தான் அந்த கிளாஸ்லயும் போய் என்னால வந்து ஓரளவுக்கு படிக்க முடியுதுங்க மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். நல்லாவே படிச்சீங்க ஃபுல் சாப்டர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அத்வைதா காஹி சத்யா காஹி நா கரிய கோபா லகுதா பீரா ஈஹா ஈதே பாராதா பேஜானி கோபா. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. இந்த நேரத்தில் ஸ்ரீல அத்வைத ஆச்சாரியார், தயவு செய்து கோபப்படாதீர்கள், நான் உண்மையைத்தான் பேசுகிறேன். இந்த கோளை நீங்கள் சுற்றி வர முடிந்தால் மட்டுமே நீங்கள் ஒரு மாடு மேய்ப்பவர் என்பதை நான் அறிவேன் என்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதாவது இது இன்னைக்கு என்னன்னா எல்லாரும் அந்த என்ன நடந்துட்டு இருக்கு, அவங்க அந்த ஜென்மாஷ்டமிக்காக இது பண்றாங்க மாதாஜி. அதையே கூட அவங்க வந்து நந்தருடைய இதாவும் இது கும்பிடுறாங்க மாதாஜி. அதுல வந்து எல்லாரும் மாடு மேய்க்கும் சிறுவர்களாக வேடம் போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் இது பண்ணிட்டு இருக்கிறாங்க மாதாஜி. ஆடி பாடி நந்தோற்சவம் சந்தோஷமா ஆடி பாடுறாங்க மாதாஜி.
வெரி வெரி நைஸ். ஸோ நம்ம என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நந்தோ உற்சவ்ல வந்து அவர் சொல்றாரு, நான் நம்ப மாட்டேன். ரைட், நான் எப்போ நம்புவேன்னா நீ வந்து என்ன சொல்றீங்க, அந்த கம்பு அந்த குச்சி கம்பு கம்பாட்டம் அப்படி பாட்டினா நான் வேணா நம்புறேன். நீ வந்து என்ன சொல்றது, நீ வந்து இந்த மாதிரி என்னது, நீ வந்து அதாவது அந்த கவர்ட் பாய்னா என்ன அர்த்தம், நீதான் கிருஷ்ணர் அப்படின்றத அவரு அங்க வந்து உறுதிப்படுத்துறாரு. ரைட், சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அந்த மாதிரி வந்து அந்த பாவத்தை மெதுவா கனெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. சோ அப்படின்னு சொல்லிட்டு அத்வைத ஆச்சாரி சொல்றாரு. அத்வைத ஆச்சாரியா யாரு? விஷ்ணு அவர் சிவா விஷ்ணு காம்பினேஷன். சிவா விஷ்ணு தத்துவம். ஓகே, வெரி நைஸ். எந்த விஷ்ணு? விஷ்ணு. மகாவிஷ்ணு மாதாஜி. மகாவிஷ்ணு. ஹரிபோல். அவரோட மனைவி யாரு? இதை டெய்லி கேட்க போறேன், அப்பதான் நீங்க தருவா சீதாதேவி மாதாஜி. யோகமாயி. சீதாதேவி. யோகமாயா பிளஸ் யோகமாயா யோகமாயா and இது காத்தியாயினி. காத்தியாயினி. எப்ப மாதாஜி அது இதெல்லாம் இல்ல, அவங்க காத்தியாயினி. ஓகே, சோ இப்ப வந்து சரி இதை பார்த்தோமா. சைத்தன்ய மகாபிரபுட அம்மா யாரு? சச்சி மாதா, சச்சி தேவி. ரைட், அவங்க யாரு? ஒரு பண்டிதரோட அவங்க மகள். இல்ல அது கேட்கல. கிருஷ்ண லீலையில யாரா வந்திருப்பாங்கன்னு கெஸ் பண்ணலாம் நீங்க. இது நான் சொன்னது இல்ல. யசோதா மாதாஜி. பிளஸ் எல்லாம் மல்டிபிள் பீப்புள், 5 பேரு இவங்க. யசோதா இன்னொன்னு யாரா இருக்கும்? தேவகி. வெரி நைஸ், தேவகி. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் யசோதா தேவிக்கு கரெக்ட். இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கிறது இது 2 ஞாபகம் வச்சுக்கலாம், பட் உங்க இன்ட்ரெஸ்ட்க்கு இல்ல எப்படி ராதாராணி அம்மா ஃபார்ம் எடுப்பாங்க, பாவம் மாறாது. சோ அம்மா பாவத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ராமாயணத்துல யார் அம்மாவா இருந்தாங்க? கௌசல்யா. வெரி நைஸ், கௌசல்யா. யசோதாமயி வந்து இதுக்கு முன்னாடியும் எனக்கு சாரி நாட் யசோதாமயி, தேவகி மாதாஜி இதுக்கு முன்னாடியும் கிருஷ்ணரை பெத்து எடுத்தாங்க. என்னவா? சுத்தபான்றது மேன், கிருஷ்ணி கர்ப்பா. ஓகே, இன்னொரு ஒரு அம்மா நீங்க இன்னொரு க்ளூ கொடுக்குறேன். கிருஷ்ணர் ஒரு அவதாரம் எடுக்கிறதே அவங்கதான் அம்மாவா இருந்தாங்க. யார் அது? அது நிறைய அவதாரம் எடுத்திருக்காரு. அதிதி. வெரி நைஸ். 5 பேரு. மாதாஜி. ஆமா ஹரிபோல். ஆமா ஆமா சொல்றேன் இப்ப ஆன்சர். யசோதாமயி, தேவகி, கிருஷ்ணி, கௌசல்யா அண்ட் அதிதி. கௌசல்யா அண்ட் அதிதி. ரைட், 5 பேர் தான் சச்சி மாதா. எதுக்கு சொல்றேன்னா, இப்போ நீங்க எல்லாம் அட்வான்ஸ் ஆயிட்டீங்க, 2வது வருஷம். நீங்க அந்திய லீலை முடிக்கிறதுக்குள்ள எல்லா ஃபேக்டர்ஸும் நமக்கு தெரியணும். நாளைக்கு யாராவது வந்து அவங்க அதித்தியனா சச்ச தப்பு அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆமா, அவங்க அதுவும் அப்படின்ற பாவம் நீங்க தெரிஞ்சுக்கணும். கரெக்டா வேண்டாமா? இல்ல அதுக்கோசரம் வேணாமான்னு சொல்றது அதுக்கு இல்ல, ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கோசரம். சரி, ஓகே. இப்போ பிரதாப் ருத்ரா பத்தி பேசிட்டு இருக்கோம். யார் அவரு? ராஜா மாதாஜி. ஓகே, அது ஓகே. ப்ரீவியஸ் ஜென்மத்துல இது நான் சொல்லியிருக்கேன், இன்னொன்னு தான் சொல்லல. அவரு வந்து போன ஜென்மத்திலயும் வந்து மாதாஜி அந்த பூரி ஜெகநாத் கோயில வந்து அவர்தான் வந்து கட்டியிருப்பாரு மாதாஜி. கரெக்ட். அவர் பேர் என்ன? வெரி நைஸ், பர்ஃபெக்ட். ஆனா பேர் இந்திரத்யும்னா பிளஸ் ஒன் மோர். வெரி நைஸ் ஆன்சர். இந்திரத்யும்னா. மல்லிகா மாதாஜி அண்ட் விஜயகுமாரி மாதாஜி கரெக்டா சொன்னாங்க. இன்னும் பிளஸ் உங்களுக்கு தெரியாது, நானே சொல்லிடுறேன், கெஸ் பண்ண வேணாம். பிளஸ் இந்திரா. இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு கேக்குறேன், யாராவது வந்து ஞாபகம் இல்லைன்னா எல்லாரும் பேப்பர் பேனா கொண்டு வாங்கன்னு சொல்றேன். ஓகே, எழுதிட்டு இருக்க மாதாஜி. எங்க இருந்து நீங்க படிச்சு தெரிஞ்சிட்டீங்க? ஓகே, நானும் நான் கண்டுபிடிச்சி சொல்றேன். நானும் வந்து இவங்க இன்னொரு பொண்ணு படிக்கிறோம். ஓகே, படிக்கணும்னா சைத்தன்யா இல்ல, அவ படிப்பா, நான் எல்லா வேலையும் செய்வேன். அப்போ வந்து நாங்க 2 பேரும் டிஸ்கஸ் பண்ணி இது எங்கேயாவது ஒரு லெக்சர்ல கேட்டது என்கிட்ட சொல்றது, சம் சீனியர் லெக்சர்ஸ் கேட்கறது, இதுல எல்லாம் வந்து இந்த டீடைல்ஸ் எல்லாம் இருக்கும். சோ நீங்க வந்து டக்குன்னு ரெஜிஸ்டர் பண்ணணும். பாதி ஞாபகம் இருக்கும், பாதி இருக்காது எனக்கு. சோ பாதி எப்பெல்லாம் ஞாபகம் இருக்கும் அப்போ நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. அதனால நீங்க நோட் பண்ணிட்டு எப்பவாவது நான் மறக்கச்சே நீங்க சொல்லணுமா? எப்படி ஐடியா? நீங்களும் ஒரு
நீங்களும் ஒரு பேப்பர் பேனா எடுத்து நோட் பண்ணக்கூடாதான்னு யாராவது சொல்லணும் இல்லையா? சந்தர்ப்பம் நீங்க சரியில்லை. மனசுலயே நோட் பண்ணிடுறீங்க மாதாஜி. correct. மனசுலயே அவ்வளவு நோட் ஞாபக பண்ணிருவீங்க சக்தி மாதாஜி. இருக்கு நான் மாதாஜி எழுதி வச்சது கூட உங்களுக்கு. சொல்ல மறந்துடுவேன் இல்ல மாதாஜி. இல்ல அது இல்ல, அதுக்குதான் நீங்க இருக்கீங்களே. மறந்துட்டேன்னா நான் ஃபோன் பண்ணுவேன். என்ன திட்டத்துக்கு இந்த ஒருத்தர் உண்டி என்ன திட்டத்துக்குன்னே ஒரு ஒரு ஒருத்தர் இருக்காரு. நம்ம யார் இருக்காரு? உங்க எக்ஸ்க்ளூசிவ்லி பிரபுவா பிரபுவா மாதாஜி. பிரபுபாதா. நாமினிஸ்டர் பிரபு. உங்க பிரபு பிரபுபாத்தா இல்ல, பிரபுபாத்தா பேசுற லெவல்ல எல்லாம் நான் இல்ல. நம்ம உங்க நாமினிஸ்டர் பிரபு. பிரபு. நாமினிஸ்டர் பிரபு அவர் ஒருத்தர் போறோம். ஓகே, அவர் தான் எல்லாம் சொல்லுவாரு. எழுத்து எழுதியா, அது எழுதி வச்சுக்கோ, ப்ரிப்பேர் பண்ணிட்டு வா, எல்லாம் சொல்லுவாரு. அதனால ஒரு ஜோக்குக்கு சொன்னேன். எதுக்குன்னா எல்லாருமே பேப்பர் பேனா வச்சுட்டு எடுங்க. ஏன்னா சைத்தன்ய சரிதாமிர்தா பிஹெச்டி, ரைட்? பிஹெச்டி எல்லாம் எப்பவுமே நோட்ஸ் எழுதணும், ரைட்? இப்ப நான் ஏன் மெமரியில வைக்கிறேன்னா, எனக்கு மெமரியில இருக்குவான்றதுக்கோசரம் இல்ல, நான் மறந்துட்டா இங்க யாரையாவது கேட்டாங்கன்னா நீங்க சொல்லிடுவீங்கன்ற தைரியத்துல நான் எல்லாம் டவுன்லோட் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி நான் நோட் பண்ணனா எனக்கு நான் நோட் பண்ணியிருக்கேனே, எப்ப வேணா படிச்சுக்கலான்ற அந்த ஒரு கேஷுவல் தாட் வரும். அதனால நான் நோட் பண்ண மாட்டேன். மெமரின்றதுக்கோசரம் இல்ல, நான் நோட் பண்ணனா எனக்கு இன்னொரு ப்ராப்ளம் தெரியும். ஓகே, நான் நோட் பண்ணிட்டேன், எப்ப வேணா படிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பிரேமா மாதாஜி மாதிரி திறந்து படிக்க கூட மாட்டேன். அப்படியே இருக்கும். மாதாஜி இப்ப ஒண்ணுமே முடியல மாதாஜி. பரவாயில்ல மாதாஜி, ஒரு ஸ்டேஜ்ல நீங்க என்ன மாதிரி திங்க் பண்ணணும். புக்கெல்லாம் கோலாக்கத்துல அலௌட் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? சாரி பல்ராம் பிரபு, நான் புக் எடுத்துட்டு தான் வருவேன் பாகுன்னு சொல்வீங்களா? புக் எல்லாம் மனசுக்குள்ள போகணும். அதுக்குதான் எல்லாமே கிருஷ்ணர் நடத்துற ஒரு செயலும் ஒரு ரீசன் கோசரம் தான், ரைட்? அது யாரு எதுக்கு செய்யறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாம இருக்கலாம். உங்களுக்கு அடிக்கடி சொல்லுவேன், ஃபெய்த்னா என்ன? நம்பிக்கை. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின். ஸ்ரத்தா என்ன? ரொம்ப நாள் முன்னாடி கேட்டேன், அப்படியே எஸ்கேப் ஆயிட்டீங்க. ஸ்ரத்தா என்ன? நம்பிக்கை மாதாஜி. கவனம் மாதாஜி. நம்பிக்கை மாதாஜி. எனக்கு தமிழ் கான்பிடன்ஸ். தெரியாதுன்றது ஃபீலிங் நீங்க கொடுத்துட்டே இருக்க வேணாம். நான் இங்கிலீஷ் வேர்டுக்கு டிரான்ஸ்லேஷனா கேட்டேன், மீனிங் என்ன கான்பிடன்ஸ் கேட்டேன். மாதாஜி. நான் இப்ப கூட மறுபடியும் கேட்கிறேன், நான் டிரான்ஸ்லேஷனா கேட்டேன், மீனிங் என்ன? மாதாஜி மகா விசுவாசம். நீங்க இன்னொன்னு மறுபடியும் டிரான்ஸ்லேஷன் தான் கொடுக்குறீங்க, மீனிங் என்ன? கவனமா இருக்கிறது மாதாஜி. இதுதான் மீனிங். ஓகே, மாதாஜி சொன்னது மீனிங், ஆனா அந்த மீனிங் கரெக்ட் இல்ல. ஸ்ரத்தா என்ன? மாதாஜி ஹரே கிருஷ்ண சொல்ல சரி, நீங்க சொன்ன மாதாஜி. மாதிரி மகா விசுவாசம், நம்பிக்கை எல்லாமே எது மேல நம்பிக்கை? பகவான் கிருஷ்ணர் மேல வந்து மாதாஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி. யுக்த வைராகியம் சொல்லலாமா மாதாஜி? எல்லாமே சொல்லலாம், ஆனா எதனால? யார் மேல? பகவான் மேல மாதாஜி. பகவான் மேல யுக்த பகவான் ஓகே, பகவான் மேல நம்பிக்கை. எனக்கு எப்படி தெரியும் எனக்கு பகவான் மேல நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு? உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு கேட்கல, எனக்கு எப்படி தெரியும்? ஹவு டு ஐ நோ ஐ ட்ரஸ்ட் காட்? மாதாஜி நம்ம செய்யக்கூடிய அந்த எந்த வேலை செய்யறோமோ அதுல இருந்து நம்ம ஸ்ரத்தையா செய்யறோமா அஸ்ரத்தையா செய்யறோமான்றது தெரிஞ்சு போயிடும். க்ளோஸா வர்றீங்க, அது எப்படி தெரியும் உங்களுக்கு? சுத்தமா செய்றீங்களா அசுத்தமா செய்றீங்களா? உங்களுடைய பேச்சு நடவடிக்கை உங்க இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் என்ன மாதாஜி. பார்த்து நீங்க ரவுடின்னு சொல்வீங்க. அதை வச்சு நான் நம்ப முடியாது. நான் எப்படி என்ன பத்தியே தெரிஞ்சுப்பேன்? ஆல்மோஸ்ட் பத்மா மாதாஜி அந்த லைன்ல போயிட்டு இருக்காங்க, அவங்கள ஃபாலோ பண்ணுங்க. நம்ம மனசுல இருக்கக்கூடிய ஒரு ஆனந்தம் மனசு சந்தோஷம் வந்து அப்படியே மாதாஜி. கடவுளோடயே இணைஞ்சிருக்கும் மாதாஜி. என்னோட மனசும் சரி, இங்க இருக்கிற மத்த இப்ப நம்ம எந்த ஒரு செய்யக்கூடிய காரியத்தை காரியத்துல நமக்கே ஒரு சாட்டிஸ்பாக்சன் செஞ்சாலுமே ஓகே மாதாஜி. பத்மா மாதாஜி வந்து நேரா போன ரூட்ல இருந்து சைட் ரூட் போயிட்டாங்க. நம்மளுக்கே ஒரு சாட்டிஸ்பாக்சன் வரும். ஒரே ஒரு செகண்ட் மாதாஜி, ஒரே ஒரு செகண்ட். பத்மா மாதாஜி, யாரோ ஒருத்தங்க சொன்னாங்க எனக்கு ஒரு 1/4 கிளாஸ் பிராண்டி குடிச்சா சாட்டிஸ்பாக்சன் வருதுன்னு. அப்போ அது கரெக்டா? இல்ல தப்பு அதெல்லாம் பொய் இல்ல, மாதாஜி. நிஜமா இது பொய் இல்ல. பிரபுபாத் கிட்ட சொன்னாங்களாம், இந்த மாதிரி அந்த ஓசிடி, ஐ டோன்ட் நோ எக்ஸாக்ட்லி அதோட இங்கிலீஷ் வேர்டோ தமிழ் ஈக்குவலன்ட்டோ, ஒரு ட்ரக், ஓகே, அது சாப்பிட்டா நான் வந்து அப்படியே எக்ஸ்டசில போயிடுறேன் அப்படின்னு. ஓகே, சொல்றேன் கிருஷ்ணர் மேல தப்புன்னு இல்ல பிரபு, நிஜமா இது நடந்த கான்வர்சேஷன். சோ அதுவும் நீங்க சொன்னீங்க அவங்களுக்கு மனசு திருப்தி ஆகுதுன்னு. ஓகே, பிரபுபாத்தா சொல்லியிருக்கு. சோ இது கரெக்டா தப்புன்னு நீங்க சொல்லிட்டீங்க. அப்போனா ஸ்ரத்தான்னா என்ன? எது மேல நம்பிக்கை? விசுவாசம் இஸ் கரெக்ட், பட் எது மேல? பகவான் மேல மாதாஜி. ஆத்மார்த்தமா கடவுள் வந்து மேல. அதுல ஒரு பகவான் மேல ஹரே எப்படி doubt தானே கிருஷ்ண மாதாஜி? மாதாஜி இப்ப நீங்க சொல்றீங்க உங்க மேல satisfaction, திருப்தி உங்களோட இருக்கும் மாதாஜி. வார்த்தைகளை நம்பிக்கை வைக்கணும் மாதாஜி. ஆல்மோஸ்ட் க்ளோஸ். சித்திரலேகா மாதாஜி பாயிண்ட் புடிச்சிட்டு இருக்காங்க. ஏ மேல நம்பிக்கைன்னா எதனால ஏ மேல நம்பிக்கை? கரெக்ட்லி நீங்க ஷி அந்த ஸ்காட் தி வழியில பாயிண்ட். சக்சஸரா வந்து நம்மளுடைய இருக்கீங்க மாதாஜி. செயல்களாலேயே நமக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும் மாதாஜி. இல்ல நம்ம இல்ல இந்த குரு பாதையில குரு தான் போறோம். குருவோட நம்ம வழியில பக்தியில தான் வந்துட்டு இருக்கீங்க கரெக்ட் லைன்ல அதனால இருக்கீங்க. நம்பிக்கை. குரு மேல ஏன் இருங்க, குரு மேல ஏன் நம்பிக்கை? கரெக்ட் லைன்ல இருக்கீங்க, அதே லைன்ல பாருங்க, நீங்க வேற லைன் சொல்றது போகாதீங்க. நீங்க குரு படிச்சதெல்லாம் குரு தான் சொல்லாதீங்க. அவருக்கு படிச்சு பிரியமானவர் மாதாஜி. குரு படிச்சு அவருக்கு வந்திருக்கீங்க, எதை படிச்சு வந்திருக்கோம்?
நீங்க எதை படிச்சீங்களோ அதை உணர்ந்து சொல்லுவீங்க. அந்த இல்ல நம்பிக்கை எதை படிச்சோம் அதுதான் I பாகவதம், want பகவத்கீதை, சைதன்ய பாகவதம் சம்பந்தம் மாதாஜி, மாதாஜி பாகமே பாகவத கடவுளை பகவத்கீதா. பத்தி படிக்கிறோம். அதுக்கு முந்தைய பேர் என்ன? ஆச்சாரியர்களை கடவுளோட One second. அருளோட அவர் இருக்காரு, அதனால அதோட அவர் பேர் அதோட வேர்டு சொல்லும்போது என்ன? வைக்கிறோம். அதோட வேர்டு என்ன? பகவத்கீதா எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பேர் இருக்கு. குரு சரணம், குரு சரணம், இல்ல, all பகவான் put together is சரண called. அடையணும், One second. பகவான் மாதாஜி பக்தி. One second. கேள்வியை சாஸ்திரங்கள் கேளுங்க. சாஸ்திரங்கள் யா வேதங்கள்லாம் மல்லிகா நம்ம மாதாஜி படிக்கிறது பர்ஃபெக்ட். மாதாஜி. மல்லிகா மாதாஜி சொல்றத புஷ்பா மாதாஜி விட்டு கேக்குறாங்களா இல்ல ஆட்டோமேட்டிக்கா ஐயோ சொல்றாங்களான்னு தெரியல. மாதாஜி நான் எனக்கு கேட்கவே இல்லை மாதாஜி. கரெக்ட், நான் கேட்கவே அதான் முடியாது மாதாஜி. சொல்றேன். நம்ம கிளாஸோட ஸ்பெஷாலிட்டி என்ன? யார் பேசுறது யாருக்குமே கேட்க முடியாது. அவங்கவுங்க பேசுறதே அவங்கவுங்களுக்கு கேட்காது. அதான் நம்ம இது. பட் கரெக்டா சொன்னாங்க அவங்க 2 பேரும். நீங்க 2 பேரும் சொல்லாதீங்க. அவங்க 2 பேரும் என்ன சொன்னாங்களோ அந்த ஆன்சர் சொல்லுங்க. புஷ்பா மாதாஜியும் மல்லிகா மாதாஜி கரெக்ட் ஆன்சர் சொல்லிட்டாங்க. அவங்க 2 பேரும் இப்ப சொல்ல மாட்டாங்க. நீங்க சொல்லுங்க என்ன சொன்னாங்க. அந்த வேதங்களின் சாரத்தை நீங்க எங்களுக்கு எடுத்து அவங்க correct ஆ சொன்ன ஒரு வார்த்தை என்ன? நோ பேராகிராஃப். அவங்க சரி. சொன்னது என்னன்னு சொன்னேன், நான் சொன்னது இல்ல. அதாவது அவங்க சொன்னதே காதுல வேலைங்க மாதாஜி எல்லாருக்கும். அதுதான் உண்மை. அவங்க என்ன சொன்னாங்கன்னு இப்ப மல்லிகா மாதாஜி சொல்லுங்க. சாஸ்திரங்கள் மாதாஜி. எக்ஸாக்ட்லி. ஸ்ரத்தா இஸ் விஸ்வாசம் ஆன் சாஸ்திரா. சாஸ்திர விஸ்வாசம். இது புரிஞ்சுக்கோங்க, பேப்பர்ல எழுதிக்கோங்க தயவு செஞ்சு. எதுக்குன்னா நீங்க சொல்றது எல்லாமே கரெக்ட் ஆன்சர். பட் ஃபில் இன் த பிளாங்க் அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு ஆன்சர் தான் வரும், சாஸ்திரம். ஏன்னா நீங்க சொன்ன எல்லாமே கல்மினேட்ஸ் டு தட். மாதாஜி நான் ஆண்டவன் மேல நம்பிக்கை, ஓகே. பட் ஆண்டவன் என் மனசாட்சி சொல்லணும். மனசாட்சி என்ன சொல்றது? நம்மளுக்கு மனசாட்சி என்னமோ சொல்லுது, ரைட்? அப்படி அது ஆட்டோமேட்டிக்கா எனக்கு சந்தோஷம் நிலை ஒருத்தருக்கு இருக்கு, ரைட்? பிரபு சிரிச்சிட்டு இருந்தாரு. யாரோட சந்தோஷ நிலை? எல்லாருக்கும் சம்சித்தி ஹரிதோஷனம், ஓகே. அந்த ஹரிதோஷனம் சம்சித்தி அன்றது எதை பண்ணா சம்சித்தி ஆவார் அவரு? பத்திரம் புஷ்பம் பழம் தோயம், வெரி குட். அது யார் சொல்லியிருக்காங்க? பகவத்கீதா. அது எப்படி நான் நம்ப முடியும்? பேரலா ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கும், அதுக்கு பேரல். அப்ப என்ன? சாஸ்திர விஸ்வாசம் அப்படின்றதா ஸ்ரத்தா. இதை நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம நிறைய இப்போ இதை வச்சு நீங்க எல்லாருமே நீங்க கேட்டீங்கல்ல, மாதாஜி எனக்கு பக்தி ஏறுதா இல்லையா? எவ்வளோ லெவலுக்கு ஐ எம் ஃபாலோயிங் த சாஸ்திரா அன்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை கிருஷ்ணர் மேல இருக்குன்னு தெரியும். போருமா? உங்களுக்கு புக்கு கொடுத்தாச்சு. இதுதான் ஆன்சர். மாதாஜி தயவு செய்து Thank you, நீங்க மாதாஜி. கொஞ்சம் பேச, நீங்க சொல்றதே இப்ப மல்லிகா மாதாஜி சொன்னதெல்லாம் எனக்கு கேட்கவே இல்லை மாதாஜி. அப்படி பேசிட்டே இருக்காங்க மாதாஜி, கண்டினியூ. அதான் நோ ப்ராப்ளம். எல்லாருமே ஆர்வத்தால் தான் நான் சமரைஸ் பண்றேன். இப்ப நான் மாதாஜி சொல்றது மாதாஜி இப்ப பாருங்க, கிருஷ்ணா அப்பா, சாஸ்திரங்களும் அம்மா. சோ இது எப்படின்னாக்கா சாஸ்திரங்களும் கிருஷ்ணா ரெண்டு அவர் சொன்னது நம்ம இது ரெண்டு வச்சு Exactly. நம்ம ஸ்ரத்த வர்றது. ஆ. ஏன்னா பகவான் சொல்லியிருக்காரு சாஸ்திரங்கள், அதனால அதை நம்ம பிலீவ் பண்ணலாம். அந்த ஸ்ரத்தைங்கிறது ஆட்டோமேட்டிக்கா வரும். எக்ஸலண்ட். சாஸ்திர விஸ்வாசா, சாஸ்திரங்கள் மேல இருக்கிற விஸ்வாசம் தான் ஸ்ரத்தா. பாட்டம் லைன் சாஸ்திரம் தான் சொல்றது கிருஷ்ணா இஸ் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், நம்ம நம்புறோம், ரைட்? இப்ப நான் சொல்லி கொடுக்குறது உங்க மேல நம்பிக்கை. குரு ஏன்? பிகாஸ் குரு இஸ் டாக்கிங் அஸ் சாஸ்திரா. அதுக்கோசம் தான் நான் கொண்டு வந்தேன். சோ எவ்வளவு தூரத்துக்கு நம்ம கேட்கிறோமோ அதை வச்சு நம்ம விசுவாசம் எவ்வளவு காண்டவன் மேல நம்மளுக்கு பிரேமை எவ்வளோன்றதை நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு என்ன லெவலுக்கு நீங்க சாஸ்திரத்தை ஃபாலோ பண்றோம்ன்றதை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? கேட்கிறோம், ஃபாலோ பண்றோமான்றது திங்க் பண்ணுங்க. நம்ம பண்றது இல்லை யாருமே, இதுதான் உண்மை. நெக்ஸ்ட் போலாம் மாதாஜி. சின்னதா இருந்தா படிச்சுட்டு நம்ம ஸ்டாப் பண்ணலாம். 46 ஆயிடுச்சு. சின்னதா மாதாஜி, சின்னதா. நாபே லகுதலானா பிரபு பீராதா லாகிலா பாரா பாரா ஆகாஷ பேலி லூஃபியா தாரியா லா தபேலா கூடலா பிரபு பிற இதே லாகிலா பர ஆகேஷே போலி லுபியா தரிலா. அத்வைத ஆச்சாரியாரின் சவாலை ஏற்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஒரு கம்பினை எடுத்து சக்கரம் போன்று சுழற்றத் தொடங்கினார். மீண்டும் மீண்டும் அதனை வானத்தில் பறக்கவிட்டு கீழே வரும்போது அதனை பிடித்தார். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. ஸோ பேசிக்லி என்ன அப்படின்னா, அவங்க என்னன்னா அத்வைத ஆச்சாரியாவோட சேலஞ்ச் எடுத்துட்டு ஸ்ரீகிருஷ்ணா சைத்தன்யா ஒரு அதாவது ஒரு பெரிய ராட், ரைட்? அதுக்கு பேர் என்ன, ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. நம்ம கம்பு தான் சொல்லுவோம் இல்லையா? சுத்துறது, கம்பாட்டம். ஓகே, தூக்கி போட்டு பிடிக்கிறாரு, ரைட்? அவரு இதெல்லாம் இங்க இல்ல அங்கேயும் நடந்த இது அப்படின்னு. வாஞ்சா கல்பதோருபியஸ்ச கிருபா சிந்துபிய வச்ச பத்திதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நம்ம அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய் நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா.